அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஹபீஸ் கிச்சனில் சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறோம். சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். சூடேறட்டும். பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை பாதி பாதியாக கட் பண்ணியிருக்கேன். எண்ணெயில் அது வதங்கட்டும். ஒரு தக்காளியை 4ஆக கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிடுவோம். பட்டை எடுத்து வச்சுருக்கேன் 2 இன்ச்சுக்கு, அதையும் எடுத்து சேர்த்தாச்சு. கொஞ்சமாக முந்திரி எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து வறுத்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கினேன்னா தக்காளி சீக்கிரம் மசிஞ்சிரும். ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றிடலாம். ஒரு பவுலில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கிடுவோம். வதங்கினதெல்லாம் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதும் மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம். அதே கடாயில் அதே எண்ணெயிலேயே இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதை இதில் சேர்த்துடுறேன். பட்டை சேர்த்துருக்கேன். 2 ஏலக்காய், 1 கிராம்பு, கொஞ்சமாக ரம்ப இலை சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துருவோம். கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மஞ்சள் பவுடர், வத்தல் பவுடர், 3 ஸ்பூன் மல்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூடு விழுது சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை இதில் சேர்த்துடுறேன். சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து நல்லா பிரட்டிடுவோம். தயிர் சேர்த்ததுனால சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆற வச்ச வெங்காயம், தக்காளி, நட்ஸை மிக்ஸியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். அதையும் இதோடு சேர்த்துடலாம். கொஞ்சமாக மிக்ஸி ஜாரை தண்ணி ஊற்றி அலம்பிக்கிடுவோம். மிக்ஸி ஜாரை தண்ணி ஊற்றி அலம்பியாச்சு. அதையும் இதில் சேர்த்துடுறேன். ஏற்கனவே உப்பு கொஞ்சம் சேர்த்துருந்தோம். இப்போ செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். மூடி போட்டு வேக வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மீடியமாக தான் வச்சு வேக வச்சுருக்கேன். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். சப்பாத்தியோடு தான் அந்த கிரேவி வச்சு நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். சிக்கன் வாங்கினீங்கன்னா ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.